இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ரூம் ஓப்பன் பண்ணியாச்சு. கடகடன்னு வந்து ஃப்ரிட்ஜை திறந்தோம். 3 ஸ்டார் ஹோட்டல்ல இருக்குடா. ஹலோ துபாயா? இதெல்லாம் ஃப்ரீ பழகுது அப்படின்னு நினைச்சா இதெல்லாம் பில்லு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ளேம்டு சிக்கன் 65 பிரியாணி, மை ஃபேவரட் மட்டன் பிரியாணி. ஸோ வாவ், பயங்கர எக்ஸைட்டடாக இருக்குது எனக்கு. ஸ்விம்மிங் பூல் எல்லாமே. இப்போ வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் தான் போயிட்டுருக்கோம். வெஜ் காம்ப்ளிமெண்ட்ரி. ஸோ நான் என்ன பண்ணேன்னா எல்லாமே எடுத்துட்டேன். பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா டயட் ஃபுட் அவங்க ஒன்லி ஃப்ரூட்ஸ், இட்லி, சேமியா. உங்கள் சமையல் மணக்க ருசிக்க அம்மா சமையல் மசாலா ஐட்டம்ஸ், ஊறுகாய் ஐட்டம்ஸ் நம்மக்கிட்ட கிடைக்குது. நீங்கள் கீழே வந்து நம்பர் கொடுக்குறேன், நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், நான் உங்கள் அம்மா சமையல் மீனாட்சி. இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே வந்திருக்கோம் சூரி? திண்டுக்கல் தான் வந்திருக்கோம். திண்டுக்கல் வந்து வேற கிராண்ட் அவங்க தான் வந்து அம்மாவுக்கு வந்து ஒரு அவார்டு கொடுக்குறாங்க. தலைவி அவார்டு கொடுக்குறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் மோட்டிவேஷன் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நான் எந்த அளவுக்கு மோட்டிவேஷனாக பேசுவேன் அப்படின்னு எனக்கு தெரியல. நாளைக்கு காலையில் 11 மணிக்கு அந்த ஃபங்க்ஷன் இல்லை சூரி? ஸோ இது வந்து திண்டுக்கல் HR ஃபவுண்டேஷன் அவங்க தான் வந்து நம்ம இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காக திண்டுக்கல் வந்திருந்தோம். இங்கே வந்து நம்ம ரூம் புக் பண்ணியிருக்கோம். ஆமாம், ரூம் வந்து உங்களுக்கு ஒரு டூராக போட்டு ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இங்கே வைங்கடா, இங்கே காமிங்கடா. சூப்பர். ஓகே, இப்போ வந்து நம்ம ரூம் ஓப்பன் பண்ணியாச்சு. நமக்கு 304. ஸோ வந்து ரூமையும் க்ளோஸ் பண்ணியாச்சு. சொல்லுங்கம்மா என்னென்ன. அப்புறம் முதல்ல அங்கேருந்து ஓப்பன் பண்ணுங்க. இங்கே பாருங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2 ஹேங்கர் இருக்கு. இங்கே பைசா வைக்கிறதுனா நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். பூட்டிட்டு லாக்கர் மாதிரி பூட்டிட்டு. பைசா உங்ககிட்ட இருக்கா? ஆமாம், இல்லை. அப்புறம் மேலே வந்து தலைக்காணி, எக்ஸ்ட்ரா தலைக்காணி வேணும்னா எக்ஸ்ட்ரா தலைக்காணி இருக்கு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வந்து நாங்கள் செப்பல்லாம் இங்கே விட்டுட்டோம். அதுக்கப்புறம் இது வந்து எதுக்கு சூரி, இது எதுக்கு வச்சிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு இதில் அழுக்கு துணி. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேகு இந்த மாதிரி எல்லாமே வச்சுக்கலாம். இதே நம்ம வீடா இருந்தா இங்கெல்லாம் என்ன பண்ணிருப்பாங்கன்னு பார்த்தோம்னா ஒரு 30 மூட்டை வெங்காயத்தை வந்து இங்க அடுக்கி வச்சிருப்பீங்க. கரெக்டா? அடுத்து நம்ம ரூம்ல வந்த உடனே நாங்க வந்து உள்ள வந்தோம்னா பயங்கர எக்ஸைட் ஆயிட்டோம். ஆடுவோம் பாப்போம், கட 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 போயிட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஃப்ரீ பழகுது அப்படின்னு நினைச்சா இதெல்லாம் பில்லு. அதை விட அம்மா ஒரு காமெடி கடகடன்னு வந்து ஃப்ரிட்ஜை திறந்தோம். இது கூட நினைச்சேன். நான் வேற சொல்றேன் மைண்ட்ல, அம்மா இதெல்லாம் நம்ம பில்லுலே போட்டிருப்பாங்க, நான் என்ன பண்றேன் இதெல்லாம் எத்தனை ஃப்ரெண்ட்ஸுக்கு குத்துறேன் அப்படின்னு கம்முன்னு. அப்புறம் இங்க வந்து பார்த்தா அப்புறம் தான் தெரியுது நீ சாப்பிட்றது எல்லாமே காசுதான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இங்கே வந்து டீ தூள், காஃபி தூள், இங்கே வந்து சுடு தண்ணி வச்சுட்டு இதுலேயே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டாங்க. இதெல்லாம் ஃப்ரீ. பரவாயில்ல, எனக்கு வந்து காலையில் இவனை டே எந்திரிடா காஃபியை ஆர்டர் பண்ணுறா அப்படின்னு சொல்கிற பிரச்சனை இல்லை. தூங்கலான்னு பார்த்தா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா 6 மணிக்கெல்லாம் எழுப்பி காஃபி கேளுன்ட்டு அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் இங்கே உட்காந்துட்டு ஆமாம் நல்லா வந்து வேலை பார்க்கலாம். சாப்பிட்றதுக்கும் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். சூரி சாப்பிட்றதுக்கு இங்கே சூரி அங்கே வந்து வேலை செய்யறதுக்கு தான், இங்கே சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிவி ரிமோட்டு, இது செட்டா பாக்ஸ் ரிமோட்டு, ஏதாவது வேணும்னா இங்கே கால் பண்ணுறது. அதுக்கப்புறம் இந்த லைட் பாருங்கள் செம்மையாக இருக்குது, அழகாக இருக்குது. ஐஸ்கிரீம் கோன் ஐஸ் மாதிரியே பெட்டு வந்து
ரமேஷுக்கு வந்து எப்பவுமே வந்து இந்த ஹோட்டலில் இருக்கிற பெட்டு வந்து ரொம்ப பிடிக்கும். நாங்களே இந்த பெட்டு தேடிக்கிட்டே இருக்கிறோம், எங்கே வாங்குறாங்க எங்கே ஆர்டர் பண்ணுறாங்கன்னே தெரியல. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பெட்டு படுத்தா அமுங்கிக்கும். அந்த மாதிரி அமுங்குற தொட்டி என்ன ஆகுது, உடம்பு வலி எடுத்துக்குது. ஆனால் இது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே வருமா என்னன்னு தெரியல. உங்களுக்கு நீங்கள் யாராவது ஹோட்டல் வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி 5 ஸ்டார் 3 ஸ்டார் வச்சுருக்கீங்க, அந்த மாதிரி வச்சிருக்கிறவங்க 3 ஸ்டார் ஹோட்டல் இருக்குடா. 1 ஸ்டார் கூட இருக்குன்னு நினைக்கிறேன். 1 ஸ்டாரா? அடுத்து இங்க என்ன வச்சிருக்காங்க பாத்தீங்கன்னா, ஒரு வாட்டர் பாட்டில், 2 வாட்டர் பாட்டில், 2 டம்ளர். அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு சும்மா ஒரு ஹாட். ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு பெட்ரூம் ரெடி பண்ணனா எனக்கு ஒரு ட்ரீம். செம்மையா இருக்கு, பீஸ்ஃபுல்லா. ஆமா, மேல ரமேஷோட ரூம் ரொம்ப சின்னதா இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். எனக்கும் ஒரு பெட்ரூம் கொடுத்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா வெங்காய மூட்டை, தக்காளி மூட்டை, உருளைக்கிழங்கு மூட்டை, அப்புறம் என்னென்ன கிடைக்கும். நான் சொல்லிட்டேன், கவலைப்படாதடா, நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த மொட்டை மாடியில இடம் இருக்குல்ல, அதுல ஒரு ரூம் போட்டு கொடுத்துறேன், நீ இதே மாதிரி நீ ரெடி பண்ணிக்கோ. பெட்ரூம் அதாவது ஒர்க் பண்றதுக்கு ஒரு பிளேஸ், பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா உட்கார்றதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கணும். அந்த பெட்ரூம் வந்து மூளை வந்து பயங்கரமா வேலை செய்யணும். அந்த மாதிரி ஒரு இது என்னுடைய இது. ஸோ ஃபியூச்சர் நம்மளால பண்ண முடியுதா அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து வந்து உங்களுக்கு பாத்ரூம் டூ. இங்க பாத்தீங்கன்னா என்னென்னவோ ஷாம்பு, பேஸ்ட்டு, ஷாம்பு, பேஸ்ட்டு, ஐயோ எப்பா, சானிடைசர், இது வந்து பாடி லோஷன், இது பாடி லோஷன், இது பேஸ்ட், பிரஷ் எல்லாம் வச்சிருக்காங்க. இது சோப். இதெல்லாம் வீட்டுக்கு எடுத்து போயிட்டீங்களா? இது எதுக்குன்னு தெரியல. ஓ, ஷேவிங் பண்றதுக்கு. அதெல்லாம் வீட்டுக்கு எடுத்து போயிட்டீங்களா? அதுக்கப்புறம் 2 டவல் வச்சிருக்காங்க. ஆக்சுவலி இந்த மாதிரி நீங்க வீடு கட்டினீங்கன்னா கூட இந்த மாதிரி ஒரு கலர்ல டைல்ஸ். ஆமா, நாங்க போட்ட மாதிரி தயவு செஞ்சு போடாதீங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, பாத்ரூம். அத கூடவையா காட்டுவேன், வாப்பாப்பா வெளியா. இங்க கூட ஒரு அழகான லைட் கொடுத்திருக்காங்க. இதுதான் வந்து இன்னைக்கு நம்ம ஸ்டே பண்ண போற ரூம். ஸோ இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேலே வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. காலையில நாங்கள் ஸ்விம்மிங் பூல் போக போறோம். ஸோ இந்த ரூம் டூர் வந்து எப்படி இருந்தது? அப்புறம் நிறைய பேர் வந்து இன்னைக்கு போட்டிருந்த வீடியோவில் அப்பாவை காணோம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க, கோயிலுக்கு போனது. இப்போ வந்து நான் என்ன ஆச்சு, அப்பாவை ஏன் விட்டுட்டு வரோம் அப்படின்னா, முக்கால்வாசி அவருக்கு வந்து ட்ராவல் ஒத்துக்க மாட்டேன்னு ஒரு விஷயம். அது தவிர நம்ம கடை ஓப்பன் பண்ணிட்டோம் இல்லைங்களா, சின்ன பசங்க தான் பார்த்துக்கிறாங்க. அதாவது அருணும் என்னோட மச்சினர் பொண்ணும் தான் பார்த்துக்கிறாங்க. சின்ன பசங்க இருக்கிற தொட்டு பெரியவங்க யாராவது இருக்கணும்னு அப்பா வந்து கடை பார்த்துக்கிறாரு முக்கால்வாசி. அதனால தான் அப்பாவை வந்து இந்த மாதிரி சூழ்நிலையில் நாங்கள் விட்டுட்டு வர வேண்டியதாக இருக்கும். மொத்தமாக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து போனதெல்லாம் ஒரு ஸ்டேஜ் ஆகிப்போச்சு. இப்போ கொஞ்சம் தனியாக தான் வர வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம வந்து யூடியூப் சேனல், அதுக்கப்புறமா நம்ம மசாலா ஐட்டம்ஸ், இப்போ வந்து கடை, இப்படி ஒன்று ஒன்றா ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து கொஞ்சம் இழக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இழக்கிறத விட அது எல்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ கும்பலாக நம்ம எல்லாரும் வரும்போது அது ஒரு தனி ஜாலி. நானும் ரமேஷும் வரும்போது அது வேறு மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஃபேமிலியோடு வந்தால் தான் வெளியில் வரும்போது நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் யாருமே இல்லைன்றதுனால பாப்பாவையுமே நாங்கள் கூப்பிட்டு வந்துட்டோம். ஏன்னா பாப்பா வந்து ஒரே அமக்கலம் பண்ணிக்கிட்டு எங்களோட என்ஜாய் பண்ணிட்டு வருவா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த தடவை உனக்கு போர் அடிக்கலல்ல, அவள் கூட உன் கூட விளையாடிட்டு வந்தல, அவாக்கு காரில் என்னெல்லாம் பண்ணேன், ஹேர் ஸ்டைல் கிட்ட. ஐயோ ஆமாம், என்னை வந்து காரில் உட்கார வச்சு தலை வாடுற, அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு ஒரே அம்மக்களும். ஸ்ரீ வந்து பார்த்து ஃபோனெல்லாம் முடிஞ்சு போச்சு சார்ஜ் இல்லாமல். இப்போ எதுவுமே விளையாட கிடைக்கலன்னு அம்மாவுடைய மண்டையை பிடிச்சிட்டு ஹேர் ஸ்டைல்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ என்னங்கம்மா, என்ன அவாக்கு என்ன ஹேர் ஸ்டைல் பண்ணிருக்கேன்னு கொஞ்சம் பாருங்க. ஐயோ கடவுளே, ஏதோ ஒரு என்னது
மக்களும் அதுக்கப்புறம் ஏதோ கத்திரிக்கோலாம் பேப்பராம் அப்புறம் கல்லாம் அது ஒரு விளையாட்டு இப்படி இவளோட நான் வந்து நல்லா உங்கள் பேரன் பேத்திகள் இருந்தாக்கா அவங்களோட நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடுங்க, அவங்களையும் ஜாலியாக்குங்க, நீங்களும் வந்து ஜாலியாக இருங்க. ஸோ இப்போ நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நான்வெஜ் ஃபுட் தான் ஆர்டர் பண்ண போகிறோம். இங்கே வந்து நாங்கள் சாப்பிடல, ஏன்னா வந்து இங்கே டின்னர் வந்து பர் ஹெட்டுக்கு வந்து 500 rupees சொன்னாங்க. இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி. ஸோ நைட் என்ன நான்வெஜ் சாப்பிட போகிறோம் நாங்கள். ஸோ அதனால் வந்து இங்கே திண்டுக்கல்ல வந்து வேணும் அப்படின்ட்டு ஒரு ஹோட்டல் இருக்குன்ட்டு வந்து நம்ம டிரைவர் தம்பி சொன்னாப்புல. ஸோ அதனால் அங்கே புக் பண்ணி இன்னைக்கு நைட் எப்படி இருக்குன்னு எனக்கு வந்து திண்டுக்கல் பரோட்டா வாங்கி கொடு. நான் இங்கே ஃபேமஸ். திண்டுக்கல் பரோட்டா? ஆமாண்டி. ஏதோ சொல்கிறாங்க பொரிச்ச பரோட்டா இங்கே சூப்பராக இருக்கும். திண்டுக்கல் பரோட்டா. ஆமாம் ஆமாம், திண்டுக்கல் பிரியாணியை விட திண்டுக்கல் இது வந்து பரோட்டா வந்து சூப்பராக. இங்கே கொண்டு வந்து கொடுப்பாங்களா? போய் வாங்கிக்கணும். அதையுமே நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணி காமிக்கிறேன் இன்னைக்கு நைட்டு. ஸோ மார்னிங் வந்து இதை முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே போய் சாப்பிட்லான் இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து ரமேஷ் வெளியிலேருந்து ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சாப்புல, ஏன்னா இங்கே ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கப்புறம் ஒவ்வொரு ஐட்டம்ஸை பொறுத்து தான் பில் அப்படின்னாங்க. சரி நமக்கு என்ன தேவையோ அதை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே. ஸோ அங்கேயே எங்கேயும் வந்து ரேட் ரொம்பலாம் இல்லை, 10 rupees அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இங்கேயே நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கீழே போயிட்டு என்ன பண்ணலாம் பார்க்கலாம். ஓப்பன் பண்ணிட்டீங்களா? இருக்கு, இப்போ எடுக்காதீங்க, அது ஓப்பன் பண்ணு ஃபர்ஸ்ட். நாங்கள் வந்து லிஃப்ட்டை வந்து மாற்றி அமைக்கிட்டு கடைசியில் 5வது மாதம் இங்கே பார்த்தீங்கன்னா இதில் மார்னிங் தான் நமக்கு வந்து இது பண்ண முடியும். ஸோ பயங்கர எக்ஸைட்டடாக இருக்குது எனக்கு ஸ்விம்மிங் பூல் எல்லாமே. ஸோ நிலாச்சோறு அப்படின்ட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, அப்புறம் வந்து ஓப்பன் ஹால் ஒன்று இருக்குது. ஸோ இங்கே வந்து சும்மா அப்படியே பார்த்துட்டு ஒரு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் மார்னிங் வந்து நாங்கள் இங்கே வருவோம். ஸோ இந்த இடம் செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு. இப்போ நம்ம வந்துட்டோம். இங்கே வந்து ரெஸ்டாரண்ட் வேறு லெவலில் இருக்குது. See you guys, செம்மையாக இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் என்ன ஆர்டர் பண்ண போகிறோம்? எனக்கு வந்து மட்டன் பிரியாணி, உங்களுக்கு சிக்கன் பிரியாணி, உங்களுக்கு மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி. வேறு என்ன ஐட்டம் வந்து ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்னு? ஸோ லாலிபாப் வந்து அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ லாலிபாப்பு, கிராப் லாலிபாப் ஒன்று. ஸோ என்னென்ன ஐட்டம்ஸ் வந்துட்டு வந்து நம்ம என்னன்றதை பார்க்கலாம். நாட்டுக்கோழி ரசம். நாட்டுக்கோழி ரசம் இது வந்து எப்படி இருக்குன்னு இப்போ டேஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸ்டீ பாப்பா எப்படி இருக்கு? பண்ணுங்க. எப்படி இருக்கு டேஸ்ட்டு? எப்படிமா இருக்கு? ஆக்சுவலி இது அம்மா வந்து நாட்டுக்கோழி ரசம் வந்து எங்கே அஞ்சப்பூரில் வந்து நாங்கள் குடிப்போம். எதுக்காக அப்படின்னா அம்மா கோல்டு பிடிச்சிருச்சு, இல்லை வந்து தொண்டை ஏதாவது எதிராக்குன்னா இது சாப்பிடும் போது கொஞ்சம் க்யூர் ஆகிடும். ஸோ அதுக்காக வந்து இதை சாப்பிடுவோம். இங்கே வந்து கொஞ்சம் தொண்டை சரியில்லாதனால இப்போ இதை சாப்பிட்றாங்க அம்மா. டேஸ்ட்டும் நல்லா இருக்குன்ட்டாங்க. ஏன்னா சூப் யூஸ்வலாக வந்து ஆர்டர் பண்ணுவாங்க, பட் டேஸ்ட்டு நல்லா இல்லைன்னு சொல்லி வச்சுருவாங்க. பட் இந்த சூப் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர். அடுத்த ஐட்டம் என்ன வருதுன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ளேம்டு சிக்கன். ஸோ இது வந்து ஃப்ளேம்டு சிக்கன் இதுவாகிட்டுருக்கு. ஓகே, வாவ். ஸோ இங்கே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கிராப் லாலிபாப் இருக்குது. ஸோ முடிஞ்சால் இந்த 2 ரெசிப்பியும் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வரும் இல்லைங்கம்மா? சரி, ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பார்க்குறேன். ஓகே, பாருங்க வெறும் சதையாக எடுத்து பண்ணியிருக்காங்க. ஆமாம், எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இது பண்ணிடலாமா அடுத்து நம்ம வீடியோவில்? இது பயிர் வர்றதை பார்த்தாலும் பயமா இருக்கு.
புஷ்பானா ஃப்ளவர்னு பார்த்தியாடா ஃபயர்டா அப்படின்ற மாதிரி நம்ம செஃப் வந்து பண்ணிட்டு போயிட்டாரு. இன்னும் பிரியாணியும் அப்புறம் வேறு என்ன லாலிபாப். ஸோ அது வரட்டும், அதுவுமே நம்ம டேஸ்ட் பண்ணிவிட்டு என்னன்றதை சொல்லிடலாம். ஓ பிரியாணியும் வந்துடுச்சு கைஸ். ஸோ இது வந்து அதுக்கான கிரேவி அண்ட் ரைத்தா அந்த ஐட்டம்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அது வந்து சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65 பிரியாணி, மை ஃபேவரட் மட்டன் பிரியாணி. ஸோ எல்லாமே வந்துடுச்சு. இப்போ இதெல்லாம் டேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். கீழே போய் நாங்கள் சாப்பிட்டு வந்துட்டோம். சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்தது. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கும்போது பார்த்தோன்னே கொஞ்சமாக இருக்குது, என்னடா இது அப்படின்னு யோசிச்சோம். ஆனால் வந்து அதுவே எங்களால் சாப்பிட முடியல. அதுவே சாப்பிட முடியல. எல்லாமே நல்லா இருக்கும். எனக்கு வந்து அந்த இது வந்து பிடிக்கல. எனக்கு கிராப் லாலிபாப் வந்து பிடிக்கல. அவங்க 2 பேருக்கு தான் பிடிச்சிருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்விம்மிங் பூலில் ஒரு வியூ பார்க்கலாம் அப்படின்ட்டு ஜாலியாக இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குது. இது வந்து 5வது மாடியில் 5th ஃப்ளோரு. நாளைக்கு காலையில் வந்து நாங்கள் ஸ்விம்மிங் பூலில் குளிக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து சும்மா அப்படியே எப்போ அப்படின்னு இருக்கு. ஆமாம். ஸோ சும்மா வந்து இங்கே நாங்கள் உட்காந்து சரி சும்மா அப்படியே உட்காந்துட்டு போகலாம், கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக இருந்துட்டு போகலாம் அப்படின்ட்டு. காலையில் ஆயிடுச்சு. ஸ்விம்மிங் பூலில் ரமேஷும் பாப்பாவும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 1.5 hour கிட்ட என்ஜாய் பண்ணாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட். இங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி. ஸோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நைட்டு ஃபுட்டு வந்து நல்லா இருந்தது. ஸோ காலையில் எப்படி இருக்குன்றத பார்ப்போம், வாங்க போகலாம். ஸோ இப்போ வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் தான் போயிட்டுருக்கோம். வெஜ்ஜு காம்ப்ளிமெண்ட்ரி பார்க்கலாம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து நாங்கள் கீழே வந்துட்டோம். இங்கே வந்து பஃபெட் சிஸ்டம். அம்மா என்னென்னலாம் எடுத்துருக்கீங்க? எல்லாத்தையும் எடுத்துட்டீங்க. ம் ஓகே. ம் ஓகே. சாம்பார் ஓகே. ஸோ அதையும் ட்ரை பண்ணி நம்ம வீடியோ போட்டுடலாம் என்னன்னு பார்த்துட்டு. அப்புறம் வந்து வடை. ஸோ நான் என்ன பண்ணேன்னா எல்லாமே எடுத்துட்டேன். ஓட்ஸு அது இது எல்லாமே டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா டயட் ஃபுட் அவங்க அங்கே பார்த்திங்கன்னா ஒன்லி ஃப்ரூட்ஸ். அதுக்கப்புறம் வந்து இட்லி, இது என்னது சேமியா, பிளாக் ஃபுட்டா. காலையில் பிளாக் ஃபுட் சாப்பிட வேண்டியது, நைட் ஃபுல்லாக ஜங்க் ஃபுட் சாப்பிட வேண்டியது. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய பிரேக்ஃபாஸ்ட். ஸோ எல்லாருமே வந்து அந்த தலைவி 2020க்கு வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ இதை முடிச்சுட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம அதை ஃபுல் கண்டினியூவேஷன் பண்ணலாம். ஸோ இதை முடிச்சுட்டு நம்ம வந்து யார் யார் வந்திருக்காங்க என்ன அப்படின்றத பார்க்கலாம்.